हरे हरे, हरे हरे राम राम हरे राम, राम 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 हरे हरे, हरे हरे, हरे हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्णा, कृष्ण कृष्णा कृष्ण, हरे हरे, हरे राम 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 हरे हरे हरे, हरे। जय हरे जय कृष्णा हरे जय कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे कृष्ण हरे कृष्णा हरे, हरे हरे, हरे हरे राम राम हरे हरे राम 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 हरे हरे हरे। हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय जय श्री चैतन्य जय नित्यानंद, जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। பூங்காஸ் பிரபு வந்துட்டாரு காணமே। 82 மதஜி. 82-ஆ? ஓகே. மாமு நேற்று என்னமோ மாமூன் மாமு தாக்கூர் படிச்ச மதஜி. மாமா ஐ ரிமெம்பர், நல்லா மாமு. ஞாபகம் வச்சிருக்கீங்க. ரெஃபரன்ஸ்ல சொல்றீங்களா இல்ல மாமா இஷ்டம், மாமா மேல இஷ்டத்தோட சொல்றீங்களா? இல்ல ஞாபகத்துக்கு வந்தது மாதாஜி. நாம தாக்கூர் நேத்து என்னமோ மாமு மாமான்னு படிச்சோமேன்னு ஞாபகம் வந்தது. சோ 83 இல்ல மாதாஜி? ஆமாம் 82. ராதிகா மாதாஜி, உங்க ஏரியா எப்படி இருக்கு? பரவாயில்ல மாதாஜி, ஏரியாலாம் ரெக்கவர்ட். என்ன ரோடு எல்லாம் வண்டி எடுத்துட்டு ரோட்டுக்கெல்லாம் போல, மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நடுவுல தண்ணி கோசம் பிளாக் பண்ணி இது பண்ணிருக்காங்களாம், உடைச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு. பட் அதுவே கரண்ட் எல்லாம் இருக்கா மாதாஜி? கரண்ட் இருக்கா? கரண்ட் ரெஸ்யூம்ட். கரண்ட் எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் அவ்வளவு ப்ராப்ளம் இல்லை, அதனால தான் கிளாஸ் எடுக்கிறேன். ஜெனரேட்டர் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஆனா கீழே போனா காலி, லிஃப்ட் வந்து அந்த காற்றுல வந்து மூடல. சோ கீழே போனோம்னா யார் என்ன பண்ணாலும் லிஃப்ட் மூட முடியாது. அன்னைக்கு நாங்க போனோம், ஏன்னா எங்க அவர் ஏதோ ஆர்டர் பண்ணி, நாங்கெல்லாம் ஒழுங்கா வீட்டுல சாப்பிட்டோம், சமைச்சு ஆர்டர் பண்ணிட்டு என்னையும் என் பொண்ணையும் அமிச்சாரு. கீழே போயிட்டு மேல ஏறவே முடியல, ஏன்னா லிஃப்ட் வந்து மூடவே இல்லை. அந்த காத்து எவ்வளவு பயங்கரம்னா அந்த லிஃப்டோட போர்ஸ் வந்து அப்படியே ஓபன் ஆகுது. அதுக்கப்புறம் நாங்க சர்வீஸ் லிஃப்ட்ல போய் அந்த ஏறி, இரும்ப கூட தள்ளுற மாதிரி அவ்வளவு காத்து. ஆமா அதுவும் ப்ராப்பர் ஹை அண்ட் ஹை ஸ்குவீஸ் லிஃப்ட். அப்படி இருந்த கூட சரி. இன்னைக்கு மோஸ்ட்லி இந்த தடவை ட்ரை பண்ணலாம், இந்த சைத்தன்யா சத்தாமத்தை முடிக்கணும். அடுத்த வாரத்துல இருந்து நம்ம சைத்தன்யாவோட வெரி நைஸ் ஸ்டோரிஸ், இப்பதான் டெக்னிக்கல் சம்மர் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அதனால பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ಭೂಗರ್ಭ ಗೋಸಾನಿಯಾರ ಭಾಗವತ ದಾಸ ಏದು ಈ ಆಶಾ ಕೈಲಾ ವೃಂದಾವನಿವಾಸ. ಭೂಗರ್ಭ ಗೋಸಾನಿಯಾರ ಭಾಗವತ ದಾಸ தேயி துயி ஆசி கைல விருந்தாவன தவாசா. சுகாதார கதாதார கோஸ்வாமியின் 11வது கிளை பூகர்ப கோஸ்வாமி ஆவார். 12வது கிளை பாகவத தாசர். அவர்கள் இருவரும் விருந்தாவனத்திற்கு சென்று தங்கள் வாழ்நாள் முழுவதும் அங்கேயே வாழ்ந்தனர். பொருளுரை. முன்பு பிரேம மஞ்சரியாக அறியப்பட்ட பூகர்ப கோசாய் லோகநாத கோஸ்வாமியின் உற்ற நண்பராக இருந்தார். லோகநாத கோஸ்வாமி விருந்தாவனத்தின் 7 முக்கிய கோயில்களில் ஒன்றான கோகுலானந்தரின் கோயிலை எழுப்பினார். கோவிந்தர், கோபிநாதர், மதனமோகனர், ராதாரமணர், சாமசுந்தரர், ராதா தாமோதரர், கோகுலானந்தர் ஆகியோரின் 7 கோயில்களும் கௌடிய வைஷ்ணவர்களின் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்புகளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதவி. சோ அவர் வந்து என்னன்னா பிரேம மஞ்சரியா இருந்தார். பூகர்ப கோசானின்றது அவர் வந்து யாருன்னா லோகநாத் கோஸ்வாமியோட ஃப்ரெண்டு. அவர் வந்து என்ன ஒரு கோகுலானந்தா அப்படின்னு ஒரு டெம்பிள், அதுல வந்து 7 இம்பார்ட்டன்ட் டெம்பிள்ஸ் ஆஃப் விருந்தாவன் அது இருக்கு இல்லையா. கோவிந்தா, கோபிநானந்தா, மதனமோகலா, ராதாரமணா, ஷாமசுந்தரா, ராதா தாமோதரா, கோகுலானந்தா எல்லாம் வந்து கௌடியா வைஷ்ணவா ஃபாலோ பண்றது. என்னமோ தெரியல, ஒரு 3-4 நாளா வந்து விருந்தாவன் பார்க்கணும்னு ஒரே ஆசை, ஒரே விருந்தாவனா படிச்சுட்டு இருக்கோம், இன்னும் ஆசை ஏத்துற மாதிரி. சோ மதன் மோகனா, ராதாரமணா இதெல்லாம் வந்து அவங்க கட்டினது. இப்போ நம்ம விருந்தாவன் தான் மாதாஜி. விருந்தாவன்னா ஜெகநாத் புரி. ஜெகநாத் புரி லாஸ்ட் டைம் போனாங்க. சோ விருந்தாவன்
அது போனா மதுரா மாதாஜி பிருந்தாவனம் போனா கூட்டிட்டு போங்க மாதாஜி. கண்டிப்பா நீங்களும் எங்க கூட வாங்க மாதாஜி. கரெக்டா நான் வருவேன் மாதாஜி. நீங்க வந்து பிருந்தாவனம் போனீங்கன்னா மாதாஜி. நான் நீங்க வருவேன். வந்தீங்கன்னா மாதாஜி. நம்ம பக்தியை விட நாங்க முக்தி நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணோம். நீங்க எல்லாம் கேளுங்களேன், புஷ்பா மாதாஜி, மல்லிகா மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி, அவங்க எல்லாம் பார்த்தா அவ்வளோ நாங்க வந்து ருக்மிணி மாதாஜி எல்லாமே வந்து நாங்க எக்ஸ்பெக்டே பண்ணல. நாங்க அவ்வளோ ஐ திங்க் என்ஜாய் பாதி பண்ணோம். பக்தி பாதி பாதி வந்து என்ன சொல்றது ஒரு எக்ஸ்கர்ஷன் மாதிரி இருந்துச்சு. மாதாஜி யாரோ நான்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் மாதாஜி. ஆமாமா நாங்க அங்க வந்து என்ஜாய் பண்ணாதவங்களே என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாங்க அரட்டை அடிச்சிட்டு இருந்தோம். மாதாஜி பொம்பளை என்னை பிடிச்சுக்கிட்டே தான் போவாங்க. மல்லிகா மாதாஜி, நிறைய விஜயகுமார் மாதாஜி ரிலேட்டிவ், அவ்வளவு அன்பு மாதாஜி. ஐ நெவர் எக்ஸ்பீரியன்ஸ் such a love, such an affection, such a I can't forget ma. ஐ திங்க் எனக்கு தெரிஞ்சு இந்த புஷ்பா ராதிகா மாதாஜி மாதாஜி I திட்டத்தட்ட can't எல்லாரையும் forget. திட்டாங்க. அண்ணா யாரையாவது விட்டீங்களா மாதாஜி திட்டாம? நான் யாரையும் திட்டல மாதாஜி. ஐயோ சரி சரி, நான் நெக்ஸ்ட் போறேன். ஹரே கிருஷ்ணா. வாணிநாதா நான் எதுவுமே பிரம்மச்சாரி சொல்லல பட உங்ககிட்ட. மகாஷாயா வல்லபா சைத்தன்யா தாசா கிருஷ்ண பிரேமமயா. ஹரே கிருஷ்ணா. யாராவது புஷ்பா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாணிநாதா பிரம்மச்சாரி வத மகாஷயா வல்லபா சைதன்யா தாசா கிருஷ்ண பிரேமமாயா. Translation. The 13th branch was Vaninatha Brahmachari and the 14th was Vallabha Chaitanya Dasa. Both of these great personalities were always filled with the love of Krishna. Purport. Sri Vaidyanatha Brahmachari is described in the 10th chapter, verse 114 of the Adi Leela. A disciple of Vallabha Chaitanya named Nalini Mohana Goswami established a temple of Madana Gopala in Navadvipa. Hare Krishna. இந்த குரூப்ல பிருந்தாவன் பார்க்காதவங்க யாராவது இருக்கீங்களா? நான் பிருந்தாவன் மதுரா போனேன், பிருந்தாவன் போல மாதாஜி. மாதாஜி பிருந்தாவனம் மோகன்தாஸ் பாபு போயிருக்கேன் நீங்களும் போலியா? மாதாஜி. இல்ல போனது இல்ல. 2004 அப்ப இவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல மாதாஜி. நானும் போனது இல்ல மாதாஜி. சும்மா ஓட்டிட்டு இருக்கோம், நீங்க சீரியஸா எடுக்காதீங்க. சோ பேசிக்கலி பிருந்தாவன் வந்து என்னன்னா என்ன பியூட்டினா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறச்சே வந்து நம்மளுக்கு ஆர்டினரியா தெரியும். செகண்ட் டைம் பார்க்க ஒரு அதாவது மாயாப்பூர் ஒரு கொஞ்சம் டிஃபரன்ஸ் என்னன்னா, மாயாப்பூர் வந்து ஒரு ஏத்திஸ்ட் கூட மயங்கி விழுந்துருவாங்களாம். நானே பார்த்திருக்கேன். ஏன்னா அந்த பிரம்மாண்டமா ஒரு அந்த கிருஷ்ணரும் அந்த பஞ்ச தத்துவங்களும் எப்படின்னா அந்த மெரிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த வம்பு சண்டை ஜோக்கு கூட பண்ண முடியாது. அப்படியே அங்க போனோம்னா நாங்க எல்லாரும் ஒருத்தர் அங்க போயிட்டு எல்லாருமே அதே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பாங்க. அந்த டேட்டி முன்னாடி வந்த அப்புறம் பக்கத்துல யார் இருக்காங்கன்ற தாட் கூட எங்களுக்கு இல்லாத லெவலுக்கு இருந்துச்சு. இத்தனைக்கும் கிரௌட் கூட இருந்துச்சு. அப்போ வந்து லிட்ரலி வந்து அந்த கிரௌட் விட்டு வெளில வரணும்னு கூட எங்களுக்கு தோணாது. அந்த லெவலுக்கு இது பிருந்தாவன் வந்து ஒரு தடவை பாக்குறச்சே நம்மளுக்கு அந்த மூடு வராது. ஆனா பாத்துக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு விதமா ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு வெரி நைஸ் அட்மாஸ்பியர், ஒரு வில்லேஜ் அட்மாஸ்பியர். அங்க வந்து நடந்து போறது. அண்ட் மெயின்லி என்னன்னா, நான் வந்து பிருந்தாவன் போயிருக்கேன். டெல்லிக்கு போறச்சே, நான் ரஷ்யா போறச்சே திரும்ப வரச்சே பிருந்தாவன் போனேன். அப்போ வந்து ரொம்ப நார்மலா தெரிஞ்சிச்சு. ஆனா அடிக்கடி போறச்சே என்ன டிஃபரன்ஸ்னா நம்மளுக்கு அந்த பிளேஸோட வேல்யூ மகிமை தெரியும். அது வந்து நம்மளுக்கு கேட்டுட்டு போனாதான் தெரியும். ஏன்னா டக்குன்னு போனா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி டேட்டிஸ் பழக்கம் இல்லை. நம்ம முக்கால்வாசி டைம் வந்து இஸ்கான் பார்த்திருப்போம். இல்லைன்னா நம்ம சவுத்ல இருக்கிற டேட்டிஸ் எல்லாமே பெரிய டேட்டிஸ். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் இல்ல சென்னைக்கு எல்லாரும் பார்த்தசாரதி கோயில் போயிருக்கீங்கல்ல? போயிருக்கோம். திருப்பதி இந்த மாதிரி பெரிய சாமி பார்த்திருக்கோம் நம்ம. ரைட். ரொம்ப சின்ன சின்ன விக்கிரகம்லாம் ஒரு அழகு வந்து நம்ம வந்து பிருந்தாவன்ல தான் நம்ம பார்ப்போம். அதனால அதோட மகிமை தெரிஞ்சிச்சுன்னா அங்க வந்து ஒரு கோயில் இருக்கு பங்கே பிஹாரின்னு. பங்கே பிஹாரியோட கோயில் என்னன்னா தர போட்டு எடுப்பாங்க. ஏன் அப்படி பண்றாங்க? இப்ப ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போனோம்னா நம்மளுக்கு புரியாது என்ன இது பண்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. என்ன எதுக்கு தர போடுறாங்கன்னா அவரு டிவோட்டி வந்து ஹரிதாஸ், நம்ம ஹரிதாஸ் டாக்குல இன்னொரு ஹரிதாஸ் அந்த கோயில்ல வந்து அவ்வளவு டிவோட்டடா. அதனால இவர் பார்த்தாருன்னா எங்க அவருடைய ஓடிட்டு வரான்னு பயம். அதனால அவர் கண்ணு சரியா கவனிக்காத மாதிரி தர போடுவாங்க. அதே மாதிரி நாங்க போன டைம் வந்து ஹோலி பவுடர் வந்து போடுவாங்க. அது எங்களுக்கு புரியவே புரியாது. இது யார் போடுவாங்கன்னா நம்ம போடுறது இல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி ஹோலி பவுடர் வந்து தெளிக்கிறாங்க எல்லார்கிட்டயும். சோ அந்த மாதிரி சிச்சுவேஷன். சோ அதனால ரொம்ப வெரி நைஸ். துவாரகால கூட அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஸ்கிரீன் போட்டு திறக்கிறாங்க. ஏன்னா பகவானுக்கு நெய்வேத்தியம். இது அரை மணி நேரம் இல்ல மாதாஜி, எவ்ரி 1-2 மினிட்ஸ்க்கு இப்படி பண்ணுவாங்க. நெய்வேத்தியமே இல்ல, அது வந்து ஆஸ் அ பிராக்டிஸ்.
ஸோ 13th பிரான்ச் வந்து வாணினா பிரம்மச்சாரியோட கலாட்டா. ஓகே, மோகன்தாஸ் பிரபு நீங்க ஏதோ பேச ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க, நான் இன்டரப்ட் பண்ணிட்டே இருந்தேன் இல்ல மாதாஜி, இட்ஸ் ஓகே. இல்லையா? ஹாஃப் அன் ஹவர் தான் பிரபு, அதனால புஷ்பா மாதாஜி டோட்டலா ஜோக் தான் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க சீரியஸா இருக்காதீங்க, சாரி. தேங்க்யூ. இல்ல மாதாஜி, I enjoyed your மாதாஜி நீங்க சிலதெல்லாம் சொன்னா நாங்க சீரியஸாவே எடுத்துக்க மாட்டோம். நாங்க எடுக்கவே மாட்டோம் மாதாஜி. உங்க அதுதான் அன்பதான் சொன்னேன். புரிஞ்சுக்கிட்டேன் நானு. தெரியும் நீங்க ஓட்டுவீங்கன்னு தெரியும், அதனால நாங்க அதை வந்து டேக் இட் ஈஸியா எடுத்துப்போம். மாதாஜி நான் பிருந்தாவனம் போயிருக்கேன் மாதாஜி. நீங்க போயிருக்கீங்களா? ஓகே. பிருந்தாவன் பத்தி ஒரு ஸ்டோரி என்ன சொல்றாங்கன்னா, பிருந்தாவன் வந்து நம்ம வந்து நம்ம போய் திருப்பதிக்கும் அதேதான், நம்ம போய் பார்க்கணும்னா முடியாதான், அவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டாதான் பிருந்தாவன்ல டோர் ஓபன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிருந்தாவன்ல என்ன ஒண்ணு கேர்ஃபுல்லா இருக்கணும்னா, வைஷ்ணவ அபராத்னா நம்மக்குள்ள பேசுறது இல்ல. வைஷ்ணவ அபராத் வந்து இப்போ தெரியாம நம்ம ஏதாவது கமெண்ட் அடிச்சோம்னா, யாரையாவது புண்படுத்தினோம்னா, அந்த அபராதம் வந்து எப்படி பக்தி 1000 மடங்கோ, பிருந்தாவன்ல வந்து வைஷ்ணவ அபராதம் 1000 மடங்கு. சோ அடுத்த தடவை யாராவது வந்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம டீமோடயே ரூம்ல இருங்க, புது புது பார்ட்னர்ஸ் எல்லாம் வேண்டாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நமக்கு யாருமே தெரியும், தேவையில்லை மாதாஜி, அதான் வந்தா நம்ம என்ன செய்யும், எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் மாதாஜி. பட் நீங்க எல்லாமே சூட்ஸ் எனக்கு புரியல, எனக்கு ஏன்னா எல்லாருமே ரூம் செலக்ட் பண்றீங்க, பார்ட்னர் அவங்க தான் செலக்ட் பண்றீங்க, அது எப்படி தெரியாம யாரோ வருவாங்க? நம்ம தானே செலக்ட் பண்ணோம், என்ன செலக்ட் பண்ணாங்க, நான் அவங்கள செலக்ட் பண்ணேன். நாங்க செலக்ட் பண்ணல, அவங்களே கொடுத்ததான். நாங்க 4 வந்து நம்மளது கரெக்டா. இப்ப நாங்க 2 பேரும் ப்ராப்பரா பிளான் போட்டோம். அதே மாதிரி ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி அண்ட் டீம் 4 பேரும் பிளான் போட்டு 4 பேர் பேரை போட்டாங்க, கரெக்டா? உங்களுக்கு ஓகே மாதாஜி. நான் பிந்தி போட்டதுனால நான் ஒண்ணும் எனக்கு தெரியவே தெரியாது யாரு மாதாஜி. அவங்களுக்கு வந்து பிரபுஜி தான் போட்டாருங்க மாதாஜி, நான் போடல. பட் என்ன பொறுத்தவரைக்கும் என்னன்னா, பர்சனலா நீங்க எல்லாம் புக் பண்ணிட்டு உங்களுக்கு யாரு கம்ஃபர்டபிள்னா ரொம்ப எல்லாருமே கம்ஃபர்டபிள் தான் மாதாஜி. நீங்க வந்து ரூம்ல யாரும் போட்டுக்காதீங்க, ஓபனா போட்டுக்கோங்க. பிரேமா மாதாஜி நாங்கெல்லாம் போடுறச்சு நாங்கெல்லாம் ஒரு கேங்கா தெரிஞ்ச ஆளுங்களா போட்டுக்கிறோம், சரிங்களா? பழைய ஃப்ரெண்ட போட்டுப்பாங்க மாதாஜி. பழைய ஃப்ரெண்டு நான் டோன்ட் வரி மாதாஜி, மல்லிகா மாதாஜி. கண்டிப்பா அவங்க பேர் நான் மறந்துட்டேன், கண்டுபிடிச்சாவது நான் வந்து அவங்களே ரூம்மேட்டா தனியா 2 in 1 ரூம் மாதாஜி. உங்க ரூம்மேட்டாவே இருப்பேன் மாதாஜி. ரூம்மேட்டா யுவர் மோஸ்ட் வெல்கம். தாரணேஸ்வரி மாதாஜி வரலன்னா வந்தாங்கன்னா என்ன கொண்டே போட்டுருவாங்க. அன்னைக்கு அவங்களே கூப்பிட்டுக்குவேன் மாதாஜி. அவங்களை கூப்பிட்டீங்கன்னாலும் அவங்க கைட்டி விட்டுருவாங்க, அவங்க செட் ஆகாது அவங்களுக்கு. மேங்களூர்ல வந்து லாஸ்ட் டைம் வந்து ரூம் கிடைக்காம 1 ரூம் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தேன், அது 4 hours லேட்டா வந்துச்சு. வர்றவங்க எல்லாம் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா சான்ஸே இல்லை, ஏன்னா இனிஷியேஷனுக்கு லாஸ்ட் மொமெண்ட்ல போனோமா, ரூமே இல்லை. சோ கடைசியில வந்து புக் பண்ண இன்னொரு ரூம் தானேஷ் மேம் எடுத்துட்டு அவங்க கிளம்பி அந்த ரூமுக்கு போயிட்டு, நான் அங்க போறேன், நீ நிம்மதியா வந்து சேரு அப்படின்ட்டாங்க. சரி, நைட்டு போய் ஜாயின் ஆனேன் அவங்கள. அதனால வந்து ரூம் வந்து நம்ம எப்பவுமே பிளான் போட்டு போடணும். அதுவும் இங்க இஸ்கான் ஆர்கனைஸ் பண்ணா பிரச்சனையே இல்லை, ஏன்னா யாரு பண்ணாலும் எப்பவுமே வந்து யார் ரூம் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணணும். என்என்டி பிரபு வேற சொன்னாரு. என்என்டி பிரபு அயோத்தியால ஈஷோதியால பண்ணது தானே, அதுதானே கிளாசிக்கு, சூப்பரா இருக்கும். அது நீங்க போயிருந்தீங்கன்னா தெரியும், அது ஒரு 5 star ஹோட்டல் மாடல், 4 star ஹோட்டல் மாதிரி இருக்கும் ஈஷோதியா அதுன்னு. ஆனா என்ன, நம்ம ஒரு நிறைய ஒர்க் இருந்துச்சு நம்மளுக்கு, இங்க வந்து வந்து போக வேண்டியதெல்லாம் இருந்துச்சு நம்மளுக்கு. மெயின்லி சாப்பாட்டுக்கு கோஆர்டினேஷன் எல்லாம் இருக்கும். ஆமா, பிக்கப் எல்லாமே அது. அதனால நம்மளுக்கு எல்லாருமே இங்கதான் இருந்தீங்க. அதுவும் சோ எல்லாரும் ஒரு கேங்கா இருந்தா கொஞ்சம் கன்வீனியன்டா இருக்கும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. श्रीनाथ चक्रवर्ती आरा उद्धव दासा जीता मित्र काष्टा काता जगन्नाथ दासा. श्रीनाथ चक्रवर्ती आरा उद्धव दासा जीता मित्र काष्टा काडा जगन्नाथ दासा. 15வது கிளை ஸ்ரீநாத சக்கரவர்த்தி, 16வது கிளை உத்தவர், 17வது கிளை ஜிதாமித்ரர், 18வது கிளை ஜெகநாத தாசர். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் தமது அனுபாஷிய உரையில் எழுதுகிறார். சாகா நிர்ணய நூலின் 13வது ஸ்லோகம் ஸ்ரீநாத சக்கரவர்த்தியினை எல்லா நற்குணங்களின் இருப்பிடமாகவும் பகவான் கிருஷ்ணருக்கான சேவையில் நிபுணராகவும் குறிப்பிடுகிறது. அதுபோலவே உத்தவதாசர் கிருஷ்ண பிரேமையினை அனைவருக்கும் விநியோகிப்பதில் பெரும் திறன் கொண்டவர் என்று ஸ்லோகம் 35 குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜிதாமித்ரர் முன்பு சியாம மஞ்சரி என்னும் கோபியாக இருந்ததாக கௌர கணோத்தேஷ தீபிகா 202 குறிப்பிடுகிறது.
விதாமித்ரா கிருஷ்ண மாதுரிய என்னும் தலைப்பில் நூல் ஒன்றினை எழுதினார். ஜெகநாததாசர் டாக்காவிற்கு அருகில் உள்ள விக்கிரமபுரத்தில் வசித்தார். அவருடைய பிறப்பிடம் காஷ்டகாடா அல்லது காடாத்தியா என்று அறியப்படும் கிராமமாகும். அவரது வம்சத்தினர் இன்றும் ஆடியல, காமாரபாடா, பாய்கபாடா என்னும் கிராமங்களில் வசிக்கின்றனர். அவர் யசோ மாதவரின் கோயிலை நிறுவினார். இக்கோயில் உள்ள பூஜாரிகள் ஆடியல கோஸ்வாமிகள் எனப்படுகின்றனர். ஜெகநாததாசர் முன்பு 64 சகிகளில் ஒருத்தியாக இலக்கினி என்ற பெயரில் சித்ராதேவி கோபியின் சேவகியாக இருந்தார். அவரது வம்சத்தினரின் பட்டியல் பின்வருமாறு: ராம நரசிம்மா, ராமகோபாலர், ராமச்சந்திரர், தனாதனர், ராமர், கோபிநாதா, கோலோகா, ஹரிமோகன, சிரோமணி, ராகால ராஜா, மாதவர் மற்றும் லட்சுமிகாந்தா. ஜெகநாததாசர் ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினை திரிபுரா மாநிலத்தில் பிரச்சாரம் செய்ததாக சாகா நிர்ணய குறிப்பிடுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். இங்க பாத்தீங்கன்னா ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, மஞ்சரி அண்ட் கோபிகள் எழுதின புக்கு ஒன்னொண்ணுமே மாயூரிய, கிருஷ்ண மாயூரிய, மீலி மாதுரிய பாவத்துல இருக்கிற எல்லாம் தான் எழுதுவாங்க. ஜிதமித்ரான்றவர் ஷாம மஞ்சரியா இருந்தாரு. அண்ட் ஷாம மஞ்சரி ஏன் ஹைலைட் பண்ணியிருக்கேன்னா, அவர் வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர். அதாவது இதுல நம்ம கிருஷ்ணா மஞ்சரி நம்ம ரொம்ப நம்ம அந்த அஷ்டசகீஸ் பேர் கூட நம்மளுக்கு கரெக்டா தெரியாது. நான் நினைச்சேன் மல்லிகா மாதாஜி அங்க படிச்சுட்டு இருந்தாங்க இவங்கெல்லாம் அஷ்டசகின்னு, அந்த மாதிரி தான் தெரியுமே தவிர நமக்கு ரொம்ப ஆழமா தெரியாது. அதே மாதிரி 64 சகீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் ஒரிஜினலா சந்திரதேவி கோபி அப்படின்றவங்கள, அவங்க பேர் திலக்கினி அப்படின்னு. இவங்க எல்லாம் அவங்க பரம்பரையில வந்தவங்க அப்படின்றத நம்ம தெரியலாம். ஸ்ரீ ஹரி ஆச்சாரியா ஷாதி புரிய கோபாலா, கிருஷ்ணதாசா பிரம்மச்சாரி புஷ்ப கோபாலா. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரி ஆச்சார்ய புரிய கோபால, கிருஷ்ணதாச பிரம்மச்சாரி புஷ்ப கோபால. 19வது கிளை ஸ்ரீ ஹரி ஆச்சாரியர். 20வது கிளை சாதி புரியா கோபாலர். 21வது கிளை கிருஷ்ணதாச பிரம்மச்சாரி. 22வது கிளை புஷ்ப கோபாலர். பொருளுரை: ஹரி ஆச்சாரியர் முன்பு காலாட்சி என்னும் பெயருடன் கோபியாக இருந்ததாக கௌரகனோதேச தீபிகா 196 மற்றும் 207 குறிப்பிடுகிறது. சாதி பிரியா கோபாலர் கிழக்கு வங்காளத்தில், தற்போதைய வங்காளதேசத்தில் உள்ள விக்கிரமபுரத்தில் ஹரே கிருஷ்ண இயக்கத்தை பிரச்சாரம் செய்தவராக போற்றப்படுகிறார். கிருஷ்ணதாச பிரம்மச்சாரி முன்பு அஷ்டசகி என்று அறியப்படும் சகிகளின் குழுவில் இடம்பெற்றிருந்தார். அவருடைய பெயர் இந்துலேகா. கிருஷ்ணதாச பிரம்மச்சாரி விருந்தாவனத்தில் வசித்தார். ராதா தாமோதரர் கோயிலில் கிருஷ்ணதாசரின் சமாதி ஒன்று உள்ளது. சிலர் இதனை கிருஷ்ணதாச பிரம்மச்சாரியின் சமாதி என்றும், வேறு சிலர் கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியின் சமாதி என்றும் கூறுகின்றனர். எவ்வாறு இருப்பினும் அவர்கள் இருவரும் கிருஷ்ண பிரேமையினை இந்த யுகத்தின் வீழ்ச்சியுற்ற ஆத்மாக்களுக்கு விநியோகம் செய்வதில் நிபுணர்களாக இருந்ததால் நாம் நமது மரியாதையை அவர்களுக்கு செலுத்துகிறோம். புஷ்ப கோபாலர் முன்பு ஸ்வர்ணாகிராமகர் என்று அறியப்பட்டதாக ஷாக்கா நிர்ணய குறிப்பிடுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. So basically, as I said, எல்லாருமே கோபி அண்ட் ஸ்பெசிஃபிகலி கிருஷ்ணதாசா பிரம்மச்சாரியான்றவர் அஷ்டசகி. இப்பதான் பேசின அஷ்டசகி. அந்த அஷ்டசகில இந்துலேகா, நம்ம அஷ்டசகில நம்ம பார்த்திருக்கோம். லலிதா, விஷாகா, அதுல இந்துலேகா இருக்கும். இது நீங்க பாத்தீங்கன்னா கோலோகா சார்ட்ல சென்டர்ல இந்த 8 பேரோட பேர் இருக்கும். இதே மாயாப்பூர்ல நம்ம கிருஷ்ணர் ராதாராணி முன்னாடி கூட அந்த பேரு எழுதியிருப்பாங்க. இது என்னன்னா ஒரு ராதா தாமோதர் கோயில்ல கிருஷ்ணதாசாவோட இது இருக்கு, இறை. அது என்ன டூமுக்கு என்ன சொல்வீங்க தமிழ்ல? டூமுக்கு என்ன சொல்வீங்க? சமாதி. சோ அந்த சமாதி யாருன்னா கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரியா இல்ல கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியான்னு தெரியாம ஒரு கன்ஃபியூஷன்ல இருக்கிறதால, அது யாரா இருந்தாலும் ரெண்டுமே ரொம்ப கிரேட். அதனால வணக்கங்களை சொல்லிக்கிறாங்க அப்படின்னு. ஸோ எல்லாமே இந்த ஸ்டோரியா
Okay. Shri Tarsha Raghu Mishra Pandita Lakshmi Nata Bangavati Chaitanya Dasa Shri Raghunatha. Hare Krishna Mataji. Shri Arsha Raghu Mishra Pandita Lakshmi Natha Pangavadi Chaitanya Dasa Raghunatha. 23வது கிளை ஸ்ரீ அர்ஷர், 24வது கிளை ரகு மிஸ்டர், 25வது கிளை லட்சுமிநாத பண்டிதர், 26வது கிளை பங்கவாடி சைத்தன்ய தாசர், 27வது கிளை ரகுநாதர். பொருளுரை. ரகு மிஸ்ரரை கௌரகனோத்தேச தீபிகா 195 மற்றும் 201 கற்பூர மஞ்சரியாக விளக்குகிறது. அதுபோலவே லட்சுமிநாத பண்டிதரை ரசோன் மாதா என்றும் பங்கவாடி சைத்தன்ய தாசரை காளி என்றும் குறிப்பிடுகிறது. பங்கவாடி சைத்தன்ய தாசர் எப்போதும் கண்ணீர் நிரம்பிய கண்களுடன் காணப்பட்டதாக ஷாகா நிர்ணய கூறுகின்றது. அவரது வம்சத்தினரும் ஒரு கிளையாக அமைகின்றனர். அவர்களின் பெயர்கள் மதுரா பிரசாதர், ருக்மிணி காந்தர், ஜீவன கிருஷ்ணர், யுகல கிஷோரர், ரத்ன கிருஷ்ணர், ராதா மாதவர், உஷாமணி, வைகுண்டநாதர் மற்றும் லாலா மோகனர் அல்லது லாலா மோகன சாகா சாங்கா நிதி. லாலா மோகனர் டாக்கா நகரத்தை சேர்ந்த மிகப்பெரிய வியாபாரி ஆவார். ரகுநாதர் முன்பு பராங்கதை என்ற பெயரில் இருந்ததாக கௌரகனோத்தேச தீபிகா 194 மற்றும் 200 குறிப்பிடுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். தன்வத் பிரணாம். ஸோ பேசிக்லி ரகு மிஸ்ரான்றவர் வந்து கற்பூர மஞ்சரி அப்படின்றத, ஷாம மஞ்சரி ரொம்ப ஃபேமஸ், கற்பூர மஞ்சரி என்னால பிளேஸ் பண்ண முடியல. ரத்தி மஞ்சரி இவங்கெல்லாம் வந்து மீன் கோர், அந்த மீன் ஷாம மஞ்சரி, ரத்தி மஞ்சரி, நம்ம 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 ரூப மஞ்சரி, ரூப கோஸ்வாமி, இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப ஃபேமஸான மஞ்சரி. அதே மாதிரி பத்மா மஞ்சரி. ஆனா பத்மா மஞ்சரி வந்து ராதாராணி சைடு இல்ல, நம்ம சந்திராவளியில அவங்க சைடோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் பத்மா மஞ்சரி. ஸோ ஓகே. ஸோ இது வந்து இந்த மாதிரி என்ன சொல்லுங்க. ஸோ இங்க அந்த வழிபாடுல வந்தவங்களை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். மோகன்தாஸ் பிரபு நேத்தே 85 முடிச்சிட்டோமா? இப்போ மறுபடியும் கம்ப்ளீட்டா ரிப்பீட் பண்ணோமா? ஹரே கிருஷ்ணா. அமோக பண்டித. Oh my God. My God, you should have just interrupted. நீங்க டைரக்ட்ல ஏன் போட்டீங்க? அப்படியே அன்மியூட் பண்ணி you should have told. Anyway, it's okay. No, it's not okay. Very tiring இது. அம்மோ, ஏன்னா நான் டார்கெட் பண்ண இன்னைக்கு முடிச்சுட்டு மண்டேல இருந்து சைத்தன்யா கதை ஸ்டார்ட் பண்ணணும்னு அனௌன்ஸ் பண்ணலான்னு. இப்போ முடிக்க முடியாது போல இருக்கு. சோ வில் எனிவே ட்ரை. அமோக பண்டிதா அஸ்தி கோபால சைத்தன்யா வல்லபா யாது கங்குலி யாரா மங்கள வைஷ்ணவா. ஹரே கிருஷ்ணா. அமோக பண்டித ஹஸ்தி கோபால சைத்தன்ய வல்லப யது காங்குலி ஆர மங்கள வைஷ்ணவா. 28வது கிளை அமோக பண்டிதர், 29வது கிளை ஹஸ்தி கோபாலர், 30வது கிளை சைத்தன்ய வல்லபர், 31வது கிளை யது காங்குலி, 32வது கிளை மங்கள வைஷ்ணவர். பொருளுரை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தமது அனுபாஷ்ய உரையில் எழுதுகிறார். ஸ்ரீ மங்கள வைஷ்ணவர் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் உள்ள திட்கணா கிராமத்தில் வசித்து வந்தார். அவருடைய முன்னோர்கள் சாக்தர்களாக கிரீடேஸ்வரி தேவியினை வழிபட்டு வந்தனர். மங்கள வைஷ்ணவர் ஆரம்பத்தில் ஸ்திரமான பிரம்மச்சாரியாக வீட்டை விட்டு வெளியேறி இருந்தார் என்றும், பின்னர் ஞானா டாலா கிராமத்தை சார்ந்த தம்முடைய சீடரான பிராணநாத அதிகாரியின் மகளை திருமணம் செய்து கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. இக்குடும்பத்தின் வம்சத்தினர் காங்தடா தாகூர்கள் என்று அறியப்படுகின்றனர். காங்தடா கிராமம் கட்வாவிற்கு அருகில் புத்வான் மாவட்டத்தில் உள்ளது. இங்கே சிறிது காலத்திற்கு முன்பு வரை மங்கள வைஷ்ணவரின் வம்சத்தை சார்ந்த 36 குடும்பங்கள் ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். மங்கள தாக்கூரின் புகழ்பெற்ற சீடர்களில் பிராணநாத அதிகாரி, காங்தடா கிராமத்தை சார்ந்த புருஷோத்தம சக்கரவர்த்தி மற்றும் நரசிம்ம பிரசாத மித்திரர் குறிப்பிடத்தக்கவர்கள். நரசிம்ம பிரசாத மித்திரரின் குடும்ப உறுப்பினர்கள் நல்ல மிருதங்க வித்வான்களாக அறியப்படுகின்றனர். சுதா கிருஷ்ண மித்திரர்
நிகுஞ்ச விகாரி மித்ரர் ஆகிய இருவரும் மிருதங்கம் வாசிப்பவர்களில் மிகவும் பிரபலமானவர்கள். புருஷோத்தம சக்கரவர்த்தியின் குடும்பத்தில் குஞ்ச விகாரி சக்கரவர்த்தி, ராதா வல்லப சக்கரவர்த்தி போன்ற பிரபலமான நபர்கள் உள்ளனர். இவர்கள் தற்போது பிர்பூம் மாவட்டத்தில் வாழ்கின்றனர். சைத்தன்ய மங்கலத்தின் பாடல்களை பாடுவது அவர்களது தொழிலாகும். மங்கள தாகூர் வங்காளத்திலிருந்து ஜெகநாதபுரிக்கு செல்வதற்கான சாலையை ஏற்படுத்திய போது ஓர் ஏரியை தோண்டினர். அப்போது அவர் ராதா வல்லபரின் விக்கிரகத்தை கண்டெடுத்ததாக கூறப்படுகிறது. அச்சமயத்தில் அவர் காங்தடாவிற்கு அருகிலுள்ள ராணிபுரம் என்னும் ஊரில் வசித்து வந்தார். மங்கள தாகூரால் நேரடியாக வழிபடப்பட்ட சாலக்கிராம சிலா இன்றும் காங்தடா கிராமத்தில் உள்ளது. அங்கே பிருந்தாவன சந்திரரை வழிபடுவதற்காக கோயில் ஒன்று எழுப்பப்பட்டுள்ளது. மங்கள தாகூரருக்கு ராதிகா பிரசாதர், கோபி ரமணர், சியாமகிஷோரர் ஆகிய 3 மகன்கள் இருந்தனர். இந்த 3 மகன்களின் வம்சத்தினர்கள் இன்றும் வாழ்கின்றனர். ஹரே கிருஷ்ண மதர். ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து நிறைய பிரான்சஸ் எக்ஸ்பிளைன் பண்றச்சே மங்களா வைஷ்ணவா அவரு வந்து யார கல்யாணம் பண்ணிக்கினாருன்னா அவரோட குரு பிராணநாதா அதிகாரி என்றவரோட மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவரோட பரம்பரையில வந்து அதாவது அவரோட சிஷ்யாவா இருக்கிறவர் மங்கள டாக்கூரா. மங்கள டாக்கூராவோட அந்த 3 பசங்க இருக்காங்க பாருங்க, ராதிகா, கோபி ரமணா, ஷியாமா, இவங்க 3 பேரோட டைனாஸ்டி அப்படியே கண்டினியூ ஆகுது. அவர் வந்து பெங்கால்ல இருந்து ஜெகநாத் பூரி போறச்சே அவங்க வந்து ராதா வல்லபா அப்படின்ற டெய்டி வந்து அவருக்கு கிடைச்சிச்சுன்னு. அவரோட ஷாலி கிராமம் இன்னமும் அவங்க வந்து கும்பிடுறாங்க. ஸோ இதுதான் பேசிக்லி அவங்கள பத்தி ஒரு பாயிண்ட். நம்ம இந்த படிச்சுட்டு இதோட நிறுத்திடலாம். சக்கரவர்த்தி சிவானந்தா சதா விஜ வாசி மகாஷாக்கா மத்தியே தேஹோ சுத்ருத விஸ்வாசி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீவாசா சதா பிரஜவாஸ். என்னாச்சு? விஜயலட்சுமி மாதாஜி படிங்க, கேட்கல எனக்கு. பத்மா மாதாஜி மாதாஜி நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க படிங்க, அவங்க வாய்ஸ் கேட்கல. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. சிவானந்த தசாதா வஜவாசி மகாஷகா மத்தியே தோகே சுத்ரீத விஸ்வாசி. திடமான உறுதியுடன் எப்போதும் பிருந்தாவனத்தில் வாழ்ந்த 33வது கிளையான சிவானந்த சக்கரவர்த்தி கதாதர பண்டிதரின் ஒரு முக்கியமான கிளையாக கருதப்படுகிறார். பொருளுரை: சிவானந்த சக்கரவர்த்தி முன்பு லவங்க மஞ்சரியாக இருந்தார் என்று கௌர கணோதேஷ தீபிகா 183 குறிப்பிடுகின்றது. யதுநந்தனதாசரால் எழுதப்பட்ட ஷாகா நிர்ணயத்தில் கதாதர பண்டிதருடைய இதர கிளைகளின் பெயர்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவையாவன: மாதவாச்சாரியார், கோபாலதாசர், ஹிருதயானந்தர், வல்லப பட்டர். வல்லப சம்பிரதாயம் அல்லது புஷ்டி மார்க்க சம்பிரதாயம் மிகவும் பிரபலமானதாகும். மது பண்டிதர்: இந்த பிரபலமான பக்தர் கடதக பகுதிக்கு அருகிலுள்ள சாகி போனா எனும் கிராமத்தில் வாழ்ந்தார். இது கடதக ரயில் நிலையத்திலிருந்து கிழக்கில் சுமார் 2 மைல் தொலைவில் உள்ளது. இவர் பிருந்தாவனத்தில் கோபிநாதரின் கோயிலை எழுப்பினார். அச்சுதானந்தர், சந்திரசேகரர், வக்ரேஸ்வர பண்டிதர், தாமோதரர், பகவான் ஆச்சாரியர், ஆனந்த ஆச்சாரிய வரிய, கிருஷ்ணதாசர், பரமானந்த பட்டாச்சாரியர், பவானந்த கோஸ்வாமி, சைத்தன்ய தாசர், லோகநாத பட்டர் ஜெஸ்ஸோர் மாவட்டத்தில் தாலகட்டி கிராமத்தில் வசித்து வந்த இந்த பக்தர் ராதா வினோதரின் கோயிலை எழுப்பியுள்ளார். இவர் நரோத்தமதாச தாகூரின் ஆன்மீக குருவும் பூகர்ப கோஸ்வாமியின் சிறந்த நண்பரும் ஆவார். கோவிந்த ஆச்சாரியர், அக்ரூர தாக்கூர், சங்கேத ஆச்சாரியர், பிரதாபதித்யர், கமலா காந்த ஆச்சாரியர், யாதவ ஆச்சாரியர் மற்றும் நாராயண படிகாரி ஜெகநாதபுரியில் வசித்தவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா. மாதாஜி. ஸ்டார்ட் பண்ண உடனே லைன் போயிடுச்சு.
நோ ப்ராப்ளம் மாதாஜி. இதை ஃபுல்லா நான் வந்து அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இன்னைக்கு கிளம்பணும், மண்டே மீட் பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவிஜே ஸ்ரீலா பிரபாதிஜே நமச்சாரிய ஹரிதாஸ்